இது இந்தியன் கவர்மெண்ட்லேருந்தே ஒரு சின்ன மெயில் வந்திருக்கு. எனக்கு இல்லை, எல்லாருக்குமே வந்திருக்கு. ஆக்சுவலி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்கேன் அந்த நான். ஃபஸ்ட் எமர்ஜென்சி 11:27 ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்னன்னா எமர்ஜென்சி அலர்ட் எக்ஸ்ட்ரீம்னு சொல்லிட்டு சாம்பிள் டெஸ்டிங் மெசேஜ் சென்ட் த்ரூ செல் ப்ராட்காஸ்டிங் டிபார்ட்மெண்ட் பை Department of Telecommunication, Government of India. Please ignore this message as no action is required from your end. This message has been sent to test pan-India emergency alert system implemented by National Disaster Management Authority. It aims to enhance public safety and provide timely help during emergency timestamp 20:10, 23, 11, 27 AM 11. இது ஒன்று வந்துச்சு. அப்புறமா 11:51க்கு 11:54 ஒரு 3 நிமிஷம் ஆச்சு வந்து தமிழில் வந்துச்சு இதே மெயில். ஆக்சுவலி இது வந்து என்னென்னா, நம்ம ஊரில் ஏதாவது டிசாஸ்டர் வரப்போகுதுன்னா நமக்கு இந்த மாதிரி மெயில் வந்துடும். இது சாம்பிள். நம்ம பையன் ஒரு மாதிரி சவுண்டு வந்துச்சு ஃபோனில் அந்த மாதிரி. ஸோ இதுதான் ஃபஸ்ட் நான் பயன்ட்டேன். என்னடா நம்ம ஊரில் ஏதாவது டிசாஸ்டர் ஏதாவது வரப்போதா, போட்டாங்களா ஏதாவது. ஓகே.